ஸோ ஹே கைஸ், நானே நவீன் vlogs. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஆல் இண்டியா ட்ராவலில் டே 2. நேற்றுக்கு வீடியோவில் பார்த்துருப்பீங்க. நம்ம தேவ்குண்ட் வரைக்கும் வந்துட்டு ஒரு 60 கிலோமீட்டர்ஸ் தள்ளி ஒரு ரூம் எடுத்திருக்கோம். ஸோ இப்போ காலையில் மணி 4 ஆகுது. ஸோ நான் கிளம்பியாச்சு கிட்டத்தட்ட. ஸோ கிளம்பி தேவ்குண்ட் ஃபால்ஸும் கும்பே ஃபால்ஸும் போக போகிறோம். ஸோ அதுதான் எனக்கான பிளானு. ஸோ கும்பே ட்ரெக்கும் தேவ்குண்ட் ட்ரெக்கும் முடிச்சுட்டு கும்பே ஃபால்ஸ் போய் அதாவது வாரிசு பக்கத்தில் ஒரு ஃபால்ஸு போய் இதை பார்த்துட்டு வரது தான் எனக்கான பிளானு. ஸோ செம்ம டயர்டாக இருக்குது. நான் ஒழுங்காக தூங்கலை நைட்டு. அப்படியே ரெயின் கோட்லாம் போட்டுட்டு போகிற வழியில் பார்க்கலாம். போகிற இடம்லாம் சீனிக்காக இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக போய்ட்டு சீக்கிரமாக இங்கேருந்து திரும்பி பூனே கிளம்பணும். அதுதான் எனக்கான பிளானு. ஸோ வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். லைட்லாம் இருக்குடா. ஆனால் அதை யோசித்தேன் நம்ம தேவ்குண்டுக்கு ஒரு 25 கிலோமீட்டர்ஸ் பக்கத்தில் இருக்கோம். ஸோ இன்றைக்கி செம மழை. கிட்டத்தட்ட ஒரு 1.5 ஹவர் ரைடு சூப்பராக போச்சு. ஃபுல்லாக ரெயின் கோட்லாம் போட்டு பாருங்க ஒரு ஷெட்டு மாதிரி இருக்குது. இங்கே தான் வண்டி நிப்பாட்டியிருக்கோம். நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல எவ்வளோ மழை பெய்யும்னு நினச்சேன். ஆனால் வியூஸ்லாம் வேறு லெவலாக இருந்துச்சு. இந்த ரீல்ஸ்லலாம் பார்த்துருப்போம். அந்த எல்லா பிளேஸஸுமே நாங்கள் பார்த்துட்டு தான் வந்தோம். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா ஃபோன்லாம் இல்லை கவர்லலாம் போட்டு சேஃபாக வச்சுருக்கோம். மழைனால தான் வீடியோஸ்லாம் எடுக்க முடியல. ஸோ இன்றைக்கி நல்லா என்ஜாய் பண்ண போகிறோம் நம்ம. ஸோ இந்த மான்சூன் மகாராஷ்டிராவில் சூப்பராக என்ஜாய் பண்ணுறோம். பை ஃபைனலாக தேவ்குண்ட் வாட்டர் ஃபாலோட பார்க்கிங்க்கு வந்துட்டோம். பார்த்திங்கன்னா மழை விடாமல் பெய்யுது. வியூலாம் வேறு லெவலாக இருக்குது. ஸோ இங்கே ஒரு கடை இருக்குது. ஆக்சுவலாக நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன். இங்கே ஒரு கடை இருக்குது. அந்த கடை ஏதோ மராட்டியில் எழுதியிருக்கு. அதுக்கு வெளியே இந்த மாதிரி பைக் பார்க் பண்ணிக்கலாம். 30 rupees சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ இந்த வழியாக நம்ம ட்ரெக்கு ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அப்படியே. ஸோ இங்கே பிரேக்ஃபாஸ்ட் வேணால் நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுக்கலாம். இங்கே ரூம்ஸு கேம்ப் ஸ்டே எல்லாமே அவைலபிளாக இருக்குது. பட் மராத்தியில் எழுதியிருக்கனால எனக்கு இந்த இடம் பேர் தெரியல. பட் நீங்கள் மேப்பில் தேவ்குண்ட் பார்க்கிங் அப்படின்னு சர்ச் பண்ணிங்கன்னா ஒரு இடம் வரும். அந்த இடம் தான் இது. ஓகேங்களா? ஸோ மேப்பில் கொஞ்சம் முன்னாடி இருக்கும். அங்கேருந்து தள்ளி வந்தீங்கன்னா இன்னும் ஈஸியாக இருக்கும். இப்போ மழை செம்மையாக பெய்யுது. கேமராவை நான் உள்ளே வைக்கிறேன். உள்ளே வச்சுட்டு ஏதாச்சும் லைட்டாக சாப்பிட முடியுதா சாப்பிட்டுட்டு இல்லை ஒரு டீ குடிச்சிட்டு ட்ரெக்கை ஸ்டார்ட் பண்ணலாம். இன்றைக்கி இருக்க நிலைமையை பார்த்தா கும்பே போகிறது கஷ்டம் தான் நினைக்கிறேன். ஸோ தேவ்குண்டே நம்ம சூப்பராக எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு போகலாம். ஒரு ஹோட்டல் காமிச்சிருந்தால் அந்த ஹோட்டலில் பிரேக்ஃபாஸ்ட் இருக்குது. ஸோ பிரேக்ஃபாஸ்ட் பிரியாணி சொல்லியிருந்தோம் இருக்குது. சாப்பிட போகிறோம். சாப்பிட்டுட்டு நம்ம ட்ரெக்கை ஸ்டார்ட் பண்ணுவோம். பயங்கரமான பசி. இந்த கிளைமேட்டுக்கு சுட சூப்பராக இருக்குது. ஸோ ரைஸ் அவ்வளோதான். ட்ரெக்கு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. மழை விட்டுருக்கு. ஒரு 8 மணிக்காக ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம கூட பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்காங்க. பஞ்சாபில் இருந்து வந்திருக்காங்க அவங்க. ஸோ அப்படியே நம்மளாம் பேசிக்கிட்டு ஜாலியாக தேவ்குண்ட் ட்ரெக்கை என்ஜாய் பண்ண போகிறோம். ஸோ இப்படி தான் இருக்கேன் நான். ஸோ ஆக்சுவலாக மழை இல்லை. நல்லா அப்படியே போவோம். எடுத்தோடனே ஒரு சின்ன கிராசிங் வந்துருச்சு. बताओ इनको क्या ऐसे रास्तों से हमको जाना पड़ रहा है. அப்படியே தண்ணி ஸ்டெப்ஸு மாதிரி ஆயிடுச்சு. ஸோ நம்ம அப்படியே ஸ்டெப்ஸு மாதிரி ஆயிடுச்சுடா தண்ணி அதே நம்ம ஸ்டெப்ஸ்லேயே ஏறி ஈஸியாக போயிடலாம். கையில் ஃபோனு ஒரு கையில் இதை வச்சுட்டு நடக்க முடியும். அதில் மாட்டினா எடுத்து ஃபோட்டோ எடுக்க முடியல. அப்படியே சவுண்டெல்லாம் கேட்குதா? ஃபால்ஸ் சவுண்டு செமையாக இருக்குல்ல. ஸோ காய்ஸ் அப்படியே பார்க்கிங்கில் வண்டி விட்டுட்டு இங்கே வந்தீங்கன்னா ஒரு இடம் இருக்குது. ஸோ இங்கே நம்ம டிக்கெட் வாங்கணும். ஸோ டிக்கெட் பார்த்திங்கன்னா ஒரு ஆளுக்கு 200 சார்ஜ் பண்ணுறாங்க.
ஸோ இங்கேருந்து 6 கிலோமீட்டர் இருக்குமா ட்ரெக்கு, 2 ரிவர் கிராசிங் இருக்குமா. ஸோ எல்லாமே சேஃப் தான், மாடரேட்டான ட்ரெக் தான். ஒரு 1.5 hours ஆகும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ தான் எல்லா இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ணோம். கையில் வந்து ஒரு பேண்டு கொடுத்துருவாங்க, அந்த பேண்டை கட்டிட்டு நம்ம ட்ரெக்கை வந்து சூப்பராக ஸ்டார்ட் பண்ணிடுவோம். நம்ம ரஃபிக் பாய் தான் வந்து குரூப் லீடர். ஸோ ட்ரெக்கெலாம் நம்ம இவங்க கூட சேர்ந்து தான் நம்ம போக போகிறோம். 4 பேர், அவங்க 5. ஸோ நம்ம 6 பேர் சேர்ந்து தான் இந்த ட்ரெக்கு போக போகிறோம். நம்ம வந்து பேட்ச் 1 6 தான் ஃபஸ்ட்டு போகிறோம் நினைக்கிறேன். B1 தான் பேட்ச் 1 தான் நினைக்கிறோம். ஸோ 10 minutes வெயிட் பண்ணிட்டு கிளம்ப வேண்டியது. 6 kilometer trek. Okay, so you have to walk and you have to cross 2 rivers. You have to cross 2 rivers. That's it, nothing else. And we have some limitations and restrictions. Alcohol and smoking are prohibited inside. So they will give you one entry number like this. Where it is? Number is B1 and total you are 6. So 6. Okay. You have to keep in mind your entry number is 6. Okay, that's it. Thank you. Your name? Sushant. Sushant. YouTube का नाम क्या है? Naveen vlogs. ஸோ காய்ஸ் ட்ரெக்கு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சதுன்னா வந்து 200 rupees சார்ஜ் பண்ணுவாங்க. பிகாஸ் வந்து ரெஸ்கியூ டீம் வந்து கொஞ்சம் அதிகமாக உள்ள இருப்பாங்களாம். அதுவே வந்து மழை இல்லை நார்மலாக இருக்குது அப்படின்னா வந்து 100 rupees தான் சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் வர டைமில் மழை பெஞ்சதுன்னா 200 rupees, நீங்கள் வர டைமில் மழை இல்லைனா வந்து 100 rupees தான் சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணி வந்துக்கோங்க. ஸோ நம்ம போகிற வழியில் இன்னும் நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் பார்க்கலாம். ஸோ காய்ஸ் ஃபஸ்ட்டு ரிவர் கிராசிங் வந்தாச்சு. நல்ல எக்ஸ்பீரியன்ஸு. தண்ணி பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வந்துட்டு தெரியல. வந்து ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது. நடக்கனால தான் அப்பில் டவுன் இல்லை அவ்வளோவா இல்லை இப்போ வரைக்கும். ஸோ டோட்டலாக 6 கிலோமீட்டர்ஸ்ன்றனால எனக்கு தெரிஞ்சு ஒரு 1/2 கிலோமீட்டர் இல்லை 1 கிலோமீட்டர் வந்திருக்க வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இப்போ வரைக்கும் என் கூட வரவங்க எல்லாருமே வேகமாக நடந்து போயிட்டுருக்காங்க. ஸோ இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பஞ்சாப், ராஜஸ்தான் அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் பிளேஸஸில் இருக்காங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு ட்ரிப்ஸ்லாம் போகிறதுக்கு இவங்க கான்டாக்ட் வாங்கி வச்சுக்கிட்டா நம்ம யூஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பேசி பார்ப்போம். சைடு பார்த்தீங்கன்னா பெரிய லேக். பா अच्छा लेक பிரேக்கிங் வியூவாக இருக்குது. சீரியஸாக இதெல்லாம் கேமராவில் பார்க்குறத விட நேரில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்கள். ரீல்ஸில் பார்த்ததெல்லாம் ஜுஜுபி, நேரில் பார்க்கும்போது வேறு லெவலாக இருக்குது. இன்னும் வந்து ஹாஃப் வே ட்ரெக் கூட முடியல, அதுக்குள்ளே வேறு லெவலாக இருக்குது சீரியஸாக.